भरत मारण जी, दयानिधि मारण जी, दयानिधि मारण, முதல்ல வேற பேர் சொன்னாரு சார். வணக்கம் சார். Submit. சார் வணக்கம் Kalanji சார். Maran ji, please. Kalanji, please. Kalanji, please बैठिए. Kalanji, आपका वोट हो गया. आप भी बैठिए. अभी दयानिधि Start मारन with प्लीज. வணக்கம் சார். வாழ்க தமிழ். சார், நான் தமிழனாக பிறக்கவில்லையே, அடுத்த ஜென்மத்தில் அது நான் தமிழனாக பிறக்க வேண்டும். தமிழ் உலகத்திலே சிறந்த மொழி, அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று this is how he spoke. What he said was, it is unfortunate I was not born a